ஹலோ காய்ஸ், ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து பெங்களூர் வரைக்கும் வந்திருந்தோம். பெங்களூரில் இருக்க ஒர்க்லாம் முடிச்சுட்டு ரிட்டர்ன் சென்னைக்கு போகலான்ட்டு நாங்கள் சூஸ் பண்ண ட்ரெயின் தான் இந்த காவேரி சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயினை பார்த்தீங்கன்னா மைசூர் ஜங்ஷன் டு சென்னை சென்ட்ரல் டெய்லி ட்ரெயினாக ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ட்ரெயின் நைட்டு 11:50க்கு பெங்களூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எடுத்து அடுத்த நாள் காலையில் 6:45 AM சென்னை சென்ட்ரலுக்கு ரீச் ஆகும். அதே மாதிரி இந்த ட்ரெயின் எடுத்துக்கிற ரூட் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணராஜபுரம், ஒயிட்ஃபீல்ட், பங்காருப்பேட்டை, குப்பம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர் வழியாக சென்னை சென்ட்ரலுக்கு ரீச் ஆகுது. பங்காருப்பேட் ஜங்ஷனில் நான் ஒரு டீ வாங்கி குடித்தேன். ஆவரேஜாக தாங்க இருந்தது. அதே மாதிரி நான் ஜேர்னியை கண்டினியூ பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். கொஞ்ச நேரத்திலேயே நான் தூங்க போயிட்டேன். எழுந்து பார்த்தா மார்னிங் சூப்பரான சன்ரைஸோட நம்ம ட்ரெயின் திருவள்ளூரை தாண்டி போயிட்டு இருந்தது. பெங்களூர்லேருந்து சென்னை வரத்துக்கு இந்த ட்ரெயின் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நைட்டு ஏறினா காலையில் சென்னை வந்து ரீச் ஆகிடலாம். ஃபைனலாக நம்ம ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஒரு 10 minutes டிலேவோட தாங்க சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே என்டர் ஆச்சு. இந்த ஷார்ட் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. தேங்க்யூ ஸோ மச் அண்ட் பாய்.